வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை மகேந்திரா யுவோ டெக் பிளஸ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 5 யுவோ டெக் ப்ளஸ் டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ஒரே 85 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 47 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்கள் பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. டூயல் கிளட்ச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. இந்த வண்டியினுடைய பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 ஆர்பிஎம் ஸ்பீடில் எங்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 42 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான கண்டிஷனுங்க. ஷோரூம் கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டி பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் ஒரு சின்ன பெயிண்ட் கீரல் கூட இருக்காதுங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். இந்த டிராக்டர் தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த மகேந்திரா 5 DI யுவோ டெக் பிளஸ் டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த மகேந்திரா யுவோ டெக் பிளஸ் 5 DI டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். டிராக்டருடைய ஆர்சி கண்டிஷன் பார்க்கும்போது இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. லோன் கிடையாதுங்க. ஃபுல் கேஷ் கட்டி எடுத்த வண்டிங்க. ஆர்சி வண்டி ஓனர் கையிலேயே வச்சுருக்காங்க. 98% பட்டன் இருக்குதுங்க. 4 டயருமே. தேவை இருப்பவர்கள் இந்த மகேந்திரா யுவோ டெக் பிளஸ் 5 DI டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.